செயலிழந்துடும். இப்படி நரம்புகள் செயலிழந்த நரம்புகள் வந்து இந்த கிறண்ட கால் வந்து ஜவ்வும் முட்டுரும். அப்படி விடும்போது கால் வந்து கொலன்னு இருக்கும். உடனே வந்து ஒடிஞ்ச கால் மாதிரி இல்லை, காலே தொங்குன மாதிரி இருக்கும், விறப்பே இருக்காது. இதுக்கு என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, தொடர்ச்சியாக மசாஜ் கொடுத்து குதிரை முக வருமத்தை நல்லா தொடர்ச்சியாக கொடுக்க நாய்த்தலை வருமோ, குதிரை முக வருமோ, உள்ளங்கால் வெள்ளை வருமோ, இப்படி இதை தொடர்ச்சியாக கொடுக்கும்போது அகக்கண் புறக்கண் வருமா, இப்படி இந்த வருமங்களை பூரா தொடர்ச்சியாக கொடுத்துட்டு நல்லா மசாஜ் கொடுத்து ஒரு அரை மணி நேரம் நல்லா மசாஜ் கொடுத்துட்டு அப்புறம் நல்லா காலை கழுவிட்டு இந்த மாதிரி மாவு முட்டை ஜீனி மைதா சேர்த்து உளுந்த மாவும் போடலாம், மைதா மாவும் போடலாம். இது அவங்களுடைய நிலைமையை பொறுத்தது. இப்படி தொடர்ச்சியாக கட்டு முறையில் வந்து கொண்டு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக 6-7 கட்டு 9 கட்டில் கண்டிப்பாக குணம் கிடைக்கும். இதை தொடர்ச்சியாக செய்யணும். இது வந்து படிப்படியாக செய்யணும். இந்த பையன் வந்து காஞ்சிபுரத்தில் வந்து இருக்கா. அப்படி காஞ்சிபுரத்துலேருந்து கிட்டத்தட்ட 3 வருஷம் ஆச்சு, கால் நிற்கவே இல்லை. ஆனால் நம்மள்ட்ட கட்டு